துவர்ப்பா இனிமேல் வெளியெல்லாம் எதுவும் சாப்பிடாத. உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, அம்மா நான் செஞ்சு தரேன். அப்படியா? ம். அப்போனா இன்னைக்கு நைட்டு ஷவர்மா செஞ்சிருங்க. அதெல்லாம் செய்ய தெரியாது. தெரியாது. இந்த கொத்து பரோட்டா? அதுவும் தெரியாது. இந்த பீஸா பர்கர் இந்த மாதிரி ஏதாச்சும்? தெரியாது. என்னம்மா நீ எது கேட்டாலும் செஞ்சு தரேன்ற, இப்ப எது கேட்டாலும் தெரியாதுன்ற. சரி உனக்கு என்னதான் செய்ய தெரியும்? உப்புமா, ரசம், சாம்பார், மீன் குழம்பு, கார குழம்பு. நிறுத்துமா, எப்ப பார்த்தாலும் இதே செஞ்சுக்கிட்டு.